அமெரிக்கால ஒருத்தருக்கு 68 இயர்ஸ் கண்டினியூஸா விக்கல் வந்திருக்குன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஷாக்கிங்கா இருக்குல்ல? அத பத்தி நான் கடைசியா சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த விக்கல்ன்ற ஒரு விஷயம் நம்மளுக்கு எப்படி வருதுன்னு பாப்போமா? நார்மலா நம்ம பிரீத் இன் அண்ட் பிரீத் அவுட் பண்றதுக்கு ஹெல்ப் பண்றது டயப்ரம் அப்படின்ற இந்த மசில் தான். இந்த மசில் லங்ஸை தாங்கி பிடிச்சிட்டு இருக்க மாதிரி லங்ஸுக்கு கீழே லொகேட் ஆயிருக்கும். அண்ட் இந்த மசிலை கண்ட்ரோல் பண்றது ஃப்ரெனிக் நர்வ் அப்படின்ற ஒரு நர்வ். நம்ம எதனா காரமா சாப்பிட்டாலோ ஆர் ஸ்பீடா சாப்பிட்டாலோ நம்மளோட ஸ்டொமக் ஸ்ட்ரெச் ஆகி இந்த ஃப்ரெனிக் நர்வை இரிட்டேட் பண்ணும். அண்ட் அதனால இந்த டயப்ரம் மசில் இன்வாலண்டரியா கான்ட்ராக்ட் ஆயிடும், அதாவது சுருங்கிடும். அண்ட் இந்த டைம்ல நம்ம பிரீத் இன் பண்ற ஏர் எல்லாமே ரஷ் பண்ணி உள்ள வர பார்க்கும். அண்ட் இந்த ஏர் எல்லாமே ப்ராப்பரா உள்ள வரதுக்கு முன்னாடியே நம்மளோட வோக்கல் கார்டு க்ளோஸ் ஆயிடும். அண்ட் அந்த டைம்ல அந்த ஏர் எல்லாமே நம்மளோட வோக்கல் கார்டை ஹிட் பண்ணும்போது தான் நம்மளுக்கு இந்த ஹிக்ன்ற சவுண்ட் வருது. And that's hiccups. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதுல மோஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் என்னன்னா, அமெரிக்காவை சேர்ந்த சார்ல்ஸ் ஹோஸ்பர்ன்ற ஒருத்தருக்கு 68 இயர்ஸ் கண்டினியூஸா விக்கல் வந்திருக்கு. இதை நம்ப முடியல. வேணும்னா என்னோட பயோல இருக்க கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் லிங்கை செக் பண்ணி பாருங்க, கிளியரா போட்டிருப்பாங்க. பை.